எங்க பாப்பா பேர் வந்து வினுஸ்ரீ. 2 இயர்ஸ் ஆகுது. ஸ்பெஷல் சைல்டு குழந்தை. பாப்பாக்கு பார்த்தீங்கன்னா, சளி ஜாஸ்தியா இருந்துச்சு. அது மாரி கர்கரப்பு சவுண்ட் குடுத்துக்கிட்டே இருப்பா. அவ அழுகும்போது பார்த்தீங்கன்னா, உதட்டுலருந்து, லிப்ஸ்லருந்து எல்லாமே ப்ளூவா மாறும். அது மாரி வாமிட்டிங் வந்து டெய்லி வாமிட் பண்ணிருவா. வாமிட் டெய்லி இருந்துகிட்டே தான் இருக்கும். ட்ரீட்மெண்ட் எங்கேயோ குடுத்தேன். பாப்பாக்கு கேட்கவே இல்ல. இப்ப மேம்ட்ட வந்து 3 மந்த்தா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாப்பாட்ட நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. இப்ப அவங்ககிட்ட போனதுலருந்து பார்த்தீங்கன்னா, வாமிட்டிங் நல்லாவே கண்ட்ரோல்ல இருக்கு. அது மாரி வந்து அவ அழுகும்போது ப்ளூ கலர்ல மாறதெல்லாம் வந்து இப்ப அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. இப்ப பாப்பா கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கா. ரொம்ப ரொம்ப தேங்க் யூ மேம். உங்க கிளினிக் ஓப்பன் பண்ணி 17 இயர்ஸ் ஆகுது. கங்கிராச்சுலேஷன். வாழ்த்துக்கள் மேம்.